சண்டே ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் மட்டன் தான் வாங்கியிருந்தோம். மட்டன் சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆன மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி மட்டன் வாங்கிட்டு சொல்லியிருந்தேன். எப்போ பார்த்தாலும் என் ஹஸ்பண்ட் சிக்கன் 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 மட்டும் தான் சாப்பிட்றாங்க. அதே மாதிரி என் பையனுங்களையும் பழக்கப்படுத்தி வச்சுட்டாங்க. மட்டன்றதே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நானும் கொஞ்ச நாளாக சாப்பிடாம தான் இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறமா தான் சாப்பிட பழகிட்டு இருக்கேன். அதனால இன்னைக்கு கொஞ்சமாக வாங்கி ஒரு குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு மட்டனை ஃபுல்லாக குக்கரில் வாஷ் பண்ணி சேர்த்துட்டு அது கூட கட் பண்ண வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு குக்கரை லாக் பண்ணி ஒரு 5, 6 விசில் விட்டு எடுத்தோம்னா மட்டன் சூப்பராக வெந்துடும். மட்டனை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தோம்னா மட்டன் வேகாது, ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதனால உப்பு சேர்க்காம வேக வச்சுக்கோங்க. வேக வச்சதுக்கப்புறமா தம்பிங்களுக்கு கொஞ்சமாக சூப் எடுத்து அதில் லைட்டாக பெப்பர் உப்பு சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். குடிக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நம்மளும் அப்படியே குழம்பு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருந்த மட்டனையும் அது கூட சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி இறக்கணும்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும். அப்படியே தம்பிங்களுக்காக கொஞ்சமாக ரசம் ரெடி பண்ணி மதியம் லஞ்ச் சாப்பிட்டாச்சு. சின்ன லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி